प्रभु जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। माता जी ने हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु जी। हरे ரொம்ப कृष्ण அழகா பண்ணீங்க माता जी। பிரபு. ரமேஷ் பிரபு ரொம்ப அழகா பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் மாதா ஜி. ஹரே கிருஷ்ணா. அன்னைக்கு சிஸ்டர் அஷ்டகம் பண்ணீங்க, சூப்பரா இருந்தது. நீங்க குரு அஷ்டகம் பண்ணீங்க, சூப்பரா இருந்தது. நம்ம டிவோட்டிஸ் எல்லாரையும் அந்த மாதிரி பாட வைங்க பிரபு. சரி மாதாஜி. ஆசையாத்தான் இருக்குது மாதாஜி. பிராக்டிஸ் தான் மாதாஜி. தினம் தினம் பாடி பாடி பழகணும்னா கண்டிப்பா வந்துடும். மாதாஜி கத்துக்கிறேன் மாதாஜி. வெரி குட், சூப்பர். கத்துக்கணும்னு ஆர்வம் இருந்ததுன்னா எல்லாம் கை வந்துடும். கண்டிப்பா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாலை வகுப்புக்கு வந்து அனைத்து பக்தர்களும் அன்போட வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணதி இதெல்லாம் சொல்லியாச்சா? ஜபால் மாதாஜி முடிஞ்சிருச்சு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து 12வது சாப்டர்ல ஒரு 7 ஸ்லோகம் பார்த்திருக்கோம் இல்லையா? என்ன பார்த்தோம் அப்படிங்கறத யாராவது சொல்ல முடியுமா? அதுக்குள்ள ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஜீவாத்மா தோற்றம் மறைவு, ஆதிபுருஷர், பரமாத்மா, காலம், ஜட இயற்கை, யுகங்கள், அதெல்லாம் 11வது சாப்டர் மாதாஜி. இது ஆமா, அதெல்லாம் முன்னாடி பார்த்த சாப்டர். இப்ப 12ல நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? பக்தி யோகம் தான் சிறந்தது. கஷ்டப்பட்டு இதுங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? நவமித பக்தி ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொன்னா ஈஸியா போயிடலாம். நேர்வழியில பொற்கொழியில போகாம நேர்வழியில போகலாம். அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை பகவானா போய் அடையணுன்ற அவசியம் கிடையாது. ஹரே மந்திரமும் பிளஸ் அவரோட பதினைகளை கேட்டாலே போதும். அதுலயே வந்து நம்ம வந்து மகாமத சாண்டிங் தான் பெஸ்ட் இப்ப இருக்கிற கலியுகத்துல அப்படின்னு சொல்லி இருக்காங்க மாதாஜி. வெரி குட், சூப்பர். இப்ப வந்து அர்ஜுனன் வந்து இந்த சாப்டர்ல ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டார் பகவான்கிட்ட. என்ன கேட்டார்? முதல் ஸ்லோகத்திலே கேட்டாரு. பக்குவமானவங்க யாருன்னு கேட்டாங்க மாதாஜி. பக்தி தொண்டுல பக்குவமானவர்கள் யாரு? 2 விதமான பக்தி தொண்டை அவர் சொன்னாரு. அந்த 2 விதமான பக்தி தொண்டு என்ன பிரபு? பகவானோட பக்தி தொண்டுல முறையா ஈடுபடுறவங்களா இல்ல அருவவாதிகளா, வழிபாடு உள்ளவங்களான்னு கேட்டார். உருவ வழிபாடு, அருவ வழிபாடு. வெரி குட், வெரி குட். உருவ வழிபாடு, அருவ வழிபாடு, இது 2ல செய்யக்கூடியவங்கள யார் பக்குவமானவர்கள் அப்படின்னு பகவான் கேட்டாரு. அதுக்கு சாரி அர்ஜுனர் கேட்டாரு. பகவான் அதுக்கு பதில் சொன்னாரு. என்ன சொன்னாரு? உருவத்தை வச்சு வழிபடுறதா பெஸ்ட் அப்படின்னு சொன்னாரு மாதாஜி. அருவம் வந்து கஷ்டம், ரொம்ப அது மைண்ட் எல்லாம் இது பண்ணக்கூடாது. இது உருவம்னா நமக்கு எதிர்த்தாப்புல இருக்க சிரவணம், கீர்த்தனம் எல்லாமே செய்ய முடியும். அதனால இந்த உருவ வழிபாடு பக்தி சொன்னதான் சிறந்தது அப்படின்னு சொன்னார் மாதாஜி. வெரி குட். இப்போ வந்து அருவ வழிபாட்டுல வந்து ஏன் கடினம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வந்து கண்ணுக்கு புலப்படாத ஒண்ண நம்ம மனசுல நிலைநிறுத்துறது ரொம்ப கடினம். கண்ணுக்கு எதுக்க இருக்கிறதையே நம்மளால மனசுக்குள்ள நிலைநிறுத்த முடியல. கண்ணுக்கு தெரியாத ஒண்ணு அருவ பிரம்மன், அதை வந்து மனசால சிந்திச்சு அதுக்கு வந்து நம்ம உடல் புலன்களால எதுவுமே பண்ண முடியாது. நம்ம புலன்களை யூஸ் பண்ணவே முடியாது. புலன்கள் எல்லாம் கட்டுப்படுத்தணும். அப்புறம் எல்லாரிடையும் சமநோக்கோட இருக்கணும், அன்போட இருக்கணும், பல காலம் வந்து மனசுல தியானம் பண்ணணும். இப்படி பலவிதமான கஷ்டங்கள். அந்த கஷ்டத்தெல்லாம் விட ஈஸியா ஒரு உருவ வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப எளிமையானது அப்படின்னு பகவான் சொல்றாங்க. ஏன்னா பகவானுடைய உருவத்துக்கு நம்மளால கண்ணால பார்க்க முடியும். அவருடைய துளசி பூக்களை வந்து நம்மளால மூக்கால நுகர முடியும். கைகளால அவருக்கு அர்ச்சனை பண்ண முடியும், அலங்காரம் பண்ண முடியும், பிரசாதம் உண்ண முடியும். இப்படி பல விதமா நம்ம புலன்களை அதுல யூஸ் பண்ணுவோம். அதுவும் இல்லாம அவரை தொட்டு நம்ம வந்து ஸ்பரிசம் பண்ண கூட நம்மளால முடியும். அந்த நிலையில பகவானுக்கு பக்தி செய்தல் வந்து எளிமையானது அப்படிங்கிறவர்கள் நேற்று நம்ம பார்த்தோம். இன்னைக்கு பக்தி தொண்டின் ஏணிப்படிகள் வந்து 8லேருந்து 12 வரையிலும் நமக்கு என்னென்ன விதமான பக்தி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம படிக்க போறோம்.
அந்த பக்தியில வந்து எது சிறந்தது அப்படின்னு பார்த்தா அனன்ய பக்தி தான் சிறந்தது. ஆனாலும் அர்ஜுனனுக்கு வந்து பகவான் என்ன சொல்றாரு, உனக்கு அனன்ய பக்தி செய்ய முடியலையா, பரவாயில்ல, நீ சகாம கர்மா பக்தி செய்யி, இல்லையா அது முடியலையா நிஷ்காம கர்மா பக்தி செய்யி அப்படின்னு ஒவ்வொரு பக்தியா எடுத்து காட்டுவாரு. நமக்கும் சேர்த்துதான் சொல்றாங்க. நம்மளால எது இயலுமோ அந்த பக்திய தொண்டுல நம்ம ஈடுபடணும் அப்படிங்கிறதுக்காக பகவான் வந்து இப்ப சொல்ல போறாங்க. இதுதான் பக்தி தொண்டின் ஏணிப்படிகள். ஏணிப்படிகள்னா படிப்படியா ஏறிதான் நம்ம பக்தியில வந்து உச்சாணிக்கு போக முடியும். எடுத்த எடுப்புல நம்ம வந்து பக்தியை செய்ய முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா நம்ம பல காலமா நம்ம வந்து பகவானை மறந்துட்டு இருந்திருக்கிறோம். இப்ப நமக்கு இந்த பிளாட்ஃபார்ம் மூலமா நமக்கு ஒரு ஞாபகத்துக்கு வந்திருக்குது. பகவானுடைய அங்க துணுக்குகள் நாமெல்லாம் நம்மளுடைய பூர்வமான இருப்பிடம் வந்து பகவானுடைய அந்த கோலோக விருந்தாவனம். அங்க நாம போகணும்னா அவருக்கு நாம பக்தி தொண்டாற்றினால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கிட்டதுனால இப்ப படிப்படியா நம்ம வந்து பக்தி தொண்டுல அடி எடுத்து வைக்கிறோம். முதல் ஸ்டெப்ல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இதுல என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 12.8ல வந்து கிருஷ்ணரின் மீது மனதை நிறுத்துதல், அதுதான் உயர்ந்த நிலை. நேரடியான நிலை வந்து எப்படின்னா பகவானை எப்பொழுதும் நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அவரையே நம்ம வந்து இப்ப 5 விதமான உறவு நிலைகள் பார்த்தோம் இல்லையா, அந்த உறவுல ஏதோ ஒண்ணுல நம்ம வந்து பகவானோட உறவு கொள்ளணும். நம்ம வீட்டுல நம்ம குழந்தைங்க இருந்தா குழந்தைங்களோட நம்ம எப்படி பாசமா இருப்போமோ அது போல பகவான்கிட்ட நம்ம தந்தையா நினைச்சோ இல்ல மகனா நினைச்சோ ஏதோ ஒரு வழியில பகவான்கிட்ட நம்ம பாசமா அவரை நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து உயர்ந்த நிலை. அது முடியலையா, அடுத்தது வந்து 12.9ல சாதனா பக்தியை பத்தி சொல்றாரு. சாதனா பக்தியின் சட்டதிட்டங்களை பின்பற்றுதல், அது என்னென்ன அப்படிங்கிறத அந்த ஸ்லோகம் வரும்போது நம்ம படிக்கலாம். பகவானை அடையறதுக்கான ஆசையை நம்ம வளர்த்துக்கணும், ஆசைப்படணும். ஆசைப்பட்டா மட்டும்தான் என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும். நம்ம வந்து பகவானே வந்து நம்மளை காப்பாத்தி கூட்டிட்டு போவாரு அப்படின்னு கையை கட்டிட்டு உட்கார்ந்துருந்தா வேலைக்கு ஆகாது. நம்ம அப்படியே இங்கேதான் இருக்கணும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். 12.10ல என்ன சொல்றாரு, கிருஷ்ணருக்காக செயலாற்றுதல். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதை வந்து என்ன செய்யணும், பகவானுடைய பக்தி தொண்டு, அந்த எல்லாமே அவருக்கு அர்ப்பணம் அப்படின்னு நினைச்சு நான் செய்யக்கூடியதெல்லாம் கிருஷ்ணா உனக்காக அப்படின்னு நினைச்சு நம்ம செயலாற்றக்கூடிய நிலை நிஷ்காம கர்ம பக்தி. அதை பத்தி நம்ம படிக்க போறோம். 12.11ல என்ன சொல்லியிருக்காங்க, குறைந்தபட்சம் புண்ணிய செயல்கள் செய்யவும். புண்ணிய செயல்கள்னா என்ன, நம்ம தானம் தர்மம் அதெல்லாம் பண்ணுவோம். ஒரு ஏழைக்கு வந்து ஏதாவது ஸ்கூல் கட்டுறதுக்கு இல்லாட்டி ஏதாவது ஒண்ணு செய்வோம், பொருளை தானம் பண்ணுவோம், இல்ல உடலால தானம் பண்ணுவோம். இது எதுக்காக பண்ண சொல்றாரு பகவான் அப்படின்னா, நம்ம மனசு வந்து தூய்மை அடையும், அமைதி அடையும், படிப்படியா நாம என்ன செய்வோம், பக்தி நிலைக்கு வர முடியும். இதுதான் இருக்கிறதுலே கீழ்நிலை. இந்த கீழ்நிலையில இருந்து நம்ம அந்த உயர்ந்த நிலையா இருக்கக்கூடிய அனன்ய பக்திக்கு நம்மளை வந்து உயர்த்தி கொள்ளணும் அப்படிங்கறதுதான் கிருஷ்ணருடைய விருப்பம். அதன்படி நாம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். மாதாஜி 8 யார் வாசிக்கிறீங்க? ஆனந்தி மாதாஜி வாசிக்கிறீங்களா? மை ஏவ மன ஆதஸ்வ மயி புத்திம் திவேசய நிவசியசி மை ஏவ அத ஊர்த்வம் ந சம்சயக. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இது அனன்ய பக்தி. 12.8ல சொல்லக்கூடிய பக்தி எதுன்னா அனன்ய பக்தி. இதுதான் தூய பக்தி, களங்கமற்ற பக்தி. இந்த பக்தி நிலைக்கு நம்ம உயர்ந்தோம்னா நிச்சயமா கோலோக விருந்தாவனா நமக்கு கேரண்டி, நமக்கு அங்க போறதுக்கான ஒரு டிக்கெட் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கலாம். ஆனா இந்த பக்தி நிலை வர்றதுக்கு நம்ம எப்படியெல்லாம் நம்ம இது மனசை வந்து பக்குவப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. எப்பொழுதும் 24/7 365 நாளும் நம்ம பகவான நம்ம மனசுலயே நிறுத்திக்கிட்டு இருக்கணும், அவரையே நினைச்சுக்கிட்டு இருக்கணும். கிருஷ்ணா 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 கிருஷ்ணான்னு நம்ம வந்து பகவானை மறக்கவே கூடாது. உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. நம்ம வந்து செய்யக்கூடிய செயல்கள் அனைத்திலையும் நம்ம வந்து பகவானை நினைச்சு இவர் தான் நம்மளை செய்ய வைக்கிறாரு, இதனால வரக்கூடிய லாபமோ நஷ்டமோ அது அவருக்கு அப்படிங்கிற நிலையில நம்மளோட பக்குவ நிலைக்கு நம்ம வரணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் அப்படிங்கிறாரு. அப்ப பகவானுடைய நம்ம ஒன்றி இருக்கணும்னா நாம என்ன செய்யணும், எப்பொழுதும் பகவானை நினைச்சுக்கிட்டு இருக்கணும். இப்ப கோகுலத்துல விருந்தாவனத்துல பாத்தீங்கன்னா கோபியர்கள்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா
பகவானுடைய அந்த கூட்டாளிகளா இருப்பாங்க. எல்லாருமே எங்க போறாங்க, காலையில எழுந்தோன்னா மாடு மேய்க்கிறதுக்காக பிருந்தாவன காடுகள்ல சுற்றி திரிவாங்க. அப்புறம் வந்து மாடெல்லாம் கண்ணுட்டி எல்லாம் மேய விட்டுட்டு இவங்க என்ன செய்வாங்க, மர நிழல்ல வந்து விளையாடுவாங்க, சாப்பாடு கையில கொண்டு போற சாப்பாடெல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது எல்லோருடைய கவனம் எங்க இருக்குன்னா கிருஷ்ணர் மேல மட்டுமே இருக்கும். அவரை சுத்தி உட்கார்ந்துருவாங்க, அவரையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த கோபர்கள்லாம் முதல் ஜென்மத்துல எதாவா இருந்தாங்க அப்படின்னா, ராமாவதாரத்துல தண்டகாருண்ய முனிவர்கள். ராமாவதார தண்டகாருண்ய முனிவர்கள் என்ன செய்வாங்கன்னா, காட்டுக்கு போன ராமரை பார்த்து ஆசைப்படுவாங்க. அவரோட அழகுல மயங்கி என்ன செய்வாங்க, அவரை வந்து திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி நிலையில இருக்கும் பொழுது அவங்க வந்து என்ன சொல்லுவாரு, அமைதிப்படுத்துவாரு. நான் இந்த ஜென்மத்துல ஏக பத்தினி விரதன், இந்த ஒரு மனைவிக்கு ஒரு கணவன் தான் நான் அப்படின்னு சொல்லி சீதையை தவிர வேற யாரையும் மனசால கூட நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுனால மறு ஜென்மம் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். அந்த மாதிரி வந்ததுனாலதான் அந்த தண்டகாருண்ய முனிவர்கள் தான் வந்து இங்க கோபர்களாகவும் கோபியர்களாகவும் வந்து இங்க பிறவி எடுத்துக்கிறாங்க. அப்ப பகவானை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரியாத நிலை, அந்த நிலையில அவங்க வந்து எப்படி இருக்கிறாங்க, பகவானுக்கு ஒரு அன்பு. அவர் வாயில வச்சதை இவங்க வாயில வச்சு சாப்பிடுவாங்க, இவங்க வாயில இருக்கிறத எடுத்து பகவான் அவங்க வாயில வச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இது கிடையாது. தோழர்களோட எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு களங்கமே கிடையாது. அந்த தூய பக்தி அந்த இடத்துல இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அனன்ய பக்தி செய்யறாங்க. அந்த நிலைக்கு நீ உயரணும் அப்படின்னு அர்ஜுனர்கிட்ட பகவான் வந்து சொல்றாங்க. கிருஷ்ணரை மட்டுமே நினைத்து தூய பக்தி தொண்டில் ஈடுபடு, என் மீது மனதை நிறுத்தி, அதுதான் மையேவ மன ஆத்தஸ்வ அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்றாங்க, உன்னுடைய முழு அறிவையும் எண்ணில் ஈடுபடுத்துவாயாக அப்படின்னு சொல்றார். இதோட பலன் என்ன கிடைக்கும்னா, எப்போதும் எண்ணில் நீ வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. இப்ப நம்மளுடைய இஸ்கான்ல பாத்தீங்கன்னா எல்லா சன்னியாசிகளும் இதே மாதிரிதான் உட்கார்ந்து என்ன செய்வாங்க, பகவானுடைய திருவுருவத்துக்கு நேரா உட்கார்ந்து எப்பொழுதும் பகவானை நினைச்சுக்கிட்டு ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க எல்லாம் வந்து அனன்ய பக்தி செய்யறாங்களா இல்லையா, அது நம்ம பார்த்தாலே நமக்கு வந்து தெரிய வருது. அதுதான் வந்து இங்க பகவான் அர்ஜுனருக்கு சொல்றாரு. நயன் வாசிங்க மாதாஜி. பாக்கியலட்சுமி மாதாஜி படிக்கிற வாசிக்கிறீங்களா? மாதாஜி. ஆதசித்தம் சமாதாதும் ந சக்னோசி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாம் இச்சாப்தும் தனஞ்சயக. செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறளாது நிலைத்திருக்க முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ உனக்கு வந்து அனன்ய பக்தி, களங்கமற்ற அந்த தூய பக்தி செய்யறதுல உனக்கு கடினமா இருக்கா, கஷ்டமா இருக்கா, மனசைய மேல நிலைநிறுத்த முடியலையா அப்படின்னா நீ சாதனா பக்தி பண்ணு அப்படிங்கிறார் பகவான். சாதனா பக்தினா என்ன, பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. ஒழுக்க நெறிகள் நமக்கு வந்து 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. என்னென்னது நம்ம கடைபிடிக்கணும்னு யாராவது சொல்லுங்க, அது என்னென்னு. ஹரே கிருஷ்ணா. என்னாச்சு? இல்ல மாதாஜி, மறந்துட்டேன். கரெக்டா தெரியல. தெரியல. ம் ஆரம்பி. ஹரே கிருஷ்ணா பிரபு, சொல்லுங்க பிரபு. தவறான இந்த பெண்களோட உறவு தவறான உறவு, ம் அந்த மாதிரி தவறு அந்த கஞ்சா போன்ற புலால் சாப்பிடக்கூடாது. ம் ஓ, கஞ்சா போன்ற விஷயத்தை யூஸ் ம் பண்ணக்கூடாது. ம் சூதாட்டம் ஆடக்கூடாது. சுதாட்டம் சூதாட்டம் கூடாது. இல்லீகல் Correct. செக்ஸ். சொல்லுங்க. ஜானகிராமன் பிரபு சொல்லிட்டு இருந்தீங்களா, முழுசு முடிங்க. புலால் சாப்பிடக்கூடாதுன்னு உண்டு. புலால் சாப்பிடக்கூடாது. இன்னும் ஒண்ணு மாதாஜி யாரோ சொன்னாங்க. லீகல் செக்ஸ் வச்சுக்க கூடாது மாதாஜி, சூதாட்டம் இருக்கக்கூடாது. அப்போ வந்து 4 கொள்கைகள் என்னென்ன அப்படின்னா, மது அருந்தக்கூடாது, மாமிசம் உண்ணக்கூடாது, பெண்களோட தவறான உறவு இருக்கக்கூடாது, அப்புறம் என்னது சொன்னோம், சூதாடக்கூடாது. இந்த 4 பிரின்சிபல்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இஸ்கான்ல சேர்ந்துட்டோம்னா
இது வந்து ஆரம்பத்துல புலால் உண்ணக்கூடிய மக்கள் இருப்பாங்க, கண்டிப்பா வந்து மாமிசம் சாப்பிடக்கூடிய இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அதை என்ன செய்யணும்னா குறைச்சிக்கிட்டே வந்துடணும். இப்ப நான் நினைக்கிறேன் நீங்க எல்லாருமே சாப்பிட மாட்டீங்கன்னுட்டு. ஆமா அந்த மாதாஜி. மாதிரி அந்த மாதிரி ஒழுக்க நெறிகள்ல நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்மள உள்ள கொண்டு போய்க்கணும். அடுத்தது நம்ம என்ன செய்யணும்? சாதனா பக்தி. என்னென்ன சாதனா பக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில 4:30 மணிக்கு மங்கள ஆரத்தி ஆரம்பிக்குது. அதுல போய் நம்ம வந்து கலந்துக்கணும். ஒண்ணு உள்ளூர்ல இஸ்கான் டெம்பிள் இருந்ததுன்னா அங்க போய் நேரடியா கண்ணால பார்க்கலாம், இல்லையா ஆன்லைன் மூலமா நம்ம பார்க்கலாம். அடுத்ததா வந்து அதுல வந்து மங்களாரத்தி பகவானுக்கு, துளசிக்கு, அப்புறம் வந்து நரசிம்மருக்கு எல்லாமே நடக்கும். அது எல்லாமே நம்ம பார்க்கலாம். அது முடிச்சுட்டு நம்ம என்ன சொல்லலாம், சாண்டிங் பண்ணலாம். 5:30 மணிக்கு ஷார்ட் பாகவதம் கிளாஸ் இருக்கு, 5:30 to 6. அது நான் காதால கேட்கலாம். அடுத்தது 6 to 6 சைத்தன்ய சரிதாமிர்தம் கிளாஸ் இருக்கு. அது முடிச்ச உடனே 6:30 இருந்து 8 மணி வரையிலும் பாகவதம் விரிவான கிளாஸ் இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து கேட்டு முடிச்சுட்டு நம்மளுடைய கடமையா இருக்கக்கூடிய நம்ம வீட்டுல இருக்க விக்கிரகத்துக்கு நம்ம பூஜை பண்ண அடுத்தது போகணும். அங்க அறைய அந்த சுவாமியை இருக்கக்கூடிய இடத்த தூய்மை பண்ணலாம். அப்புறம் வந்து பகவானுக்கு புதுசா மலர்கள்லாம் சூடலாம், விளக்கேற்றி வச்சு தூப தீபம் காட்டி அவருக்கு பிரசாத நைவேத்தியம் பண்ணி, அப்புறம் வந்து நம்ம சாண்டிங் பண்ணி, இப்படி நம்ம செய்யறது எல்லாம் வந்து சாதனா பக்தி. இந்த வழியில நீ வந்து செஞ்சினாலும் நீ வந்து என்னை அடையலாம் அப்படின்னு 2வதா வந்து சாதனா பக்தியை பத்தி சொல்றாரு. அதுதான் இது நம்ம பார்த்தோம். பகவான் மீது நம்ம அனன்ய பக்தி, அது முழுக்க முழுக்க பகவானையே நினைச்சுட்டு இருக்கோம். அது முடியலன்னா கவலைப்படாத, அடுத்த நிலைக்கு வா, சாதனா பக்தியை செய்யி. அபியாசன்னா நம்ம வந்து என்ன செய்யணும், அந்த பக்தி யோக நெறிகளை பின்பற்றிக்கிட்டே இருக்கணும், வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதனால நம்ம பகவான் அடையறதுக்கான ஆசைகளை நம்ம விருத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை எவ்வாறு பின்பற்றுவது அப்படின்னா, புலன்களை தூய்மைப்படுத்தும் வழிமுறை என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் நம்மளுடைய குரு என்ன சொல்றாங்களோ அது மாதிரி நம்ம வந்து கடைபிடிக்கணும். நம்ம வாழ்க்கையில அதிகாலையில எழணும், எழுந்து கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்யணும், ஹரே கிருஷ்ணா ஜபம் பண்ணணும், விக்கிரகத்துக்கு அர்ப்பணிக்கிறதுக்கு மலர்கள் எல்லாம் புத்தம் புது மலர்களை சேகரிக்கணும் அல்லது கட்டணும், தொடுக்கணும். அப்புறம் நைவேத்தியம் செய்வதற்கான உணவுப் பொருட்களை எல்லாம் ஏற்று அதை பகவானுக்கு படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை ஏத்துக்கணும். அப்புறம் பக்தர்களிடமிருந்து என்ன கேட்கணும்? பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் இதெல்லாம் நம்ம காதால சிரவணம் பண்ணணும். இதுக்கு யாராவது தகுதி இருக்கா அப்படின்னு கேட்டா எந்த விதமான தகுதியும் இல்லை. சின்ன குழந்தையில இருந்து வயது முதிர்ந்த பெரியவர்கள் வரையிலும் இதை வந்து கேட்கலாம். ஆண் பெண் பாகுபாடு இல்லை. அப்புறம் வந்து ஜாதி மத வேறுபாடும் இல்லை. முஸ்லீமா இருக்கக்கூடியவங்களும் இதுல வந்து கலந்துக்கலாம், கிறிஸ்டியனா இருக்கவங்களும் கலந்துக்கலாம், இந்து மதத்துல இருக்கவங்களும், பௌத்த மதத்துல இருக்கவங்களும், எல்லா மதத்துல இருக்கக்கூடியவர்களும் கலந்துக்கலாம். இது நம்ம வந்து எப்படி உணர்றோம்? நம்ம வந்து பிரபுபாதா போய் ஃபாரின்ல போய் வந்து எப்படி ஃபாரினர்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டார் கிருஷ்ண பக்தி. அங்கிருந்து வந்திருக்காங்க ஆஸ்திரேலியால இருந்து நிறைய டிவோட்டிஸ். அதெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம இந்திய மண்ணு, தாய் மண்ணுல நம்ம இருக்கிறோம். அந்த மண்ணிலேயே சனாதன தர்மம் வளர்த்து வச்சுக்கும் போது அப்ப நம்மளுடைய பக்தி எப்படி இருக்கணும்? அவங்களோட தூக்கலா இருக்கணும். அந்த நிலைக்கு நம்ம யார் வேணாலும் அந்த தகுதியில செய்யலாம். இதோட பலன் என்ன? நிச்சயமா ஒரு நாள் நம்ம வந்து இறை அன்பு நிலைக்கு போயிடலாம். பகவான் மேல அன்பை வந்து, அதாவது பிரேம பக்திக்கு நம்மளால உயர்த்தி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பக்தி யோகம் புலன்களை தூய்மைப்படுத்தும். இதனால பயன் என்ன? நம்ம புலன்கள் வந்து கெட்ட வழியில போகாது. நம்ம வந்து கண்டதையும் பார்க்காது கண்கள், கண்டதையும் கேட்காது, கண்டதையும் சாப்பிடாது. முதல்ல புலால் உணவை தவிர்க்கணும் இல்லையா? கண்டதையும் சாப்பிடாது, சாத்வீக உணவை நம்ம சாப்பிடுவோம். இப்படி நம்மளுடைய புலன்கள்லாம் வந்து என்ன பியூரிட்டி ஆகுது. இந்த முறையில் நாம் என்ன செய்யறோம்? நமக்குள்ள உறங்கி கொண்டிருக்கும் பகவான் மீது இருக்கக்கூடிய அன்புதான் உண்மையான காதல். பகவான்கிட்ட வைக்க வேண்டிய அந்த காதலை நம்ம அந்த பௌதிகத்துல காமமா திரிபடைஞ்சு நம்ம காமமா வந்து என்ன செய்யறோம்? இந்த உலகத்துல ஈடுபடுத்திட்டு இருக்கிறோம். அந்த நிலையில இருக்கக்கூடிய நம்ம கிட்ட தூங்கிட்டு இருக்க அந்த கிருஷ்ண உணர்வை தட்டி எழுப்புறதுக்கு இந்த புலன்கள் எல்லாம் தூய்மைப்படுத்துறது அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பக்தி தொண்டின் சட்டதிட்டங்களை எப்படி பின்பற்றுதல் இப்ப நம்ம படிச்சதுதான், அதேதான் கொடுத்திருக்கிறாங்க. ஆன்மீக வழிகாட்டுதல், காலையில எந்திரிக்கிறது, இதெல்லாம் நம்ம படிச்சதுதான். அடுத்தது போகும். இப்ப சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதி லீலை 3 லீலைகள் இருக்கு. அதாவது ஆதி லீலை, மத்தியம லீலை, அந்திம லீலை அப்படின்னு 3 விதமா 3 பார்ட்டா பிரிச்சு வச்சிருக்காங்க சைத்தன்ய சரிதாமிர்தம். அதுதான் வந்து காலையில 6 to 6:30 வரையில் நடக்குது. ரொம்ப அழகா இருக்கும். இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணீங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம வந்து
கிரகிச்சுக்கலாம். அந்த சைத்தன்ய சரிதாமத்துல சைத்தன்ய மகாபிரபுவதி கிருஷ்ணராஜ கவிதாச சுவாமிகள்ங்கிறவர் தான் அது எழுதியிருக்கிறாரு. அதுல ஒரு ஸ்லோகம் இங்க வந்திருக்குது. கலிகாலே நாம ரூபே கிருஷ்ண அவதாரே நாம ஹைத்த ஹய சர்வ ஜெகத் நிஸ்தாரா அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்திருக்குது. அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த கலியுகத்தில் பகவானின் திருநாமமான ஹரே கிருஷ்ணா மகா மந்திரமே பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாகும். இப்ப பகவான் எந்த அவதாரத்துல இப்ப நம்மளோட இருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கலிகாலம் பிறந்தோம்னா பகவான் அவருடைய இருப்பிடமான கோலோக விருந்தாவனத்துக்கு பிசிக்கலா போயிட்டார். அவருடைய உருவம் போயிடுச்சு. ஆனா அவருடைய சக்திகள்லாம் எதுல இருக்கு அப்படின்னா நாம ஜபத்துலதான் இருக்குது. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம்ங்கிற அந்த நாம ஜபத்துலதான் பகவான் இங்க இருக்கிறாரு. இந்த திருநாமங்களை உச்சரிப்பதாலேயே ஒருவன் பகவானுடன் நேரடியாக உறவு கொள்கிறான். இந்த திருநாமத்தை நம்ம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே இதை சொல்லும் பொழுது நம்முடைய நாவில் அவர் நடனம் ஆடுறாராம் பகவான். அதை நாம உணரணும். அதை உணர்ந்து நாம அந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது நம்ம பகவானுக்கும் நமக்கும் உள்ள அந்த உறவு உண்மையை நம்ம உணரணும். அப்படி செய்பவன் எவனும் நிச்சயமாக விடுதலை பெறுகிறான். இந்த பிறப்பிறப்பு அப்படிங்கிற ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி அதுலதான் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். இதுல இருந்து நம்ம எப்படி செய்யலாம், இதுல இருந்து விடுதலை அடையலாம் அப்படின்னுட்டு சைத்தன்ய சரிதாமம் ஸ்லோகம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல வாழ்க்கைக்கான பாடம் என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நம்ம என்ன செய்வோம், சரி இடத்துல மறைக்குது எனக்கு. ஃபர்ஸ்ட் இது எளிமையானதா அப்படின்னு கேக்குறாங்க. இப்படி சொல்லியிருக்கேன், இந்த சாதனா பக்தி நமக்கு எளிமையானதா அப்படின்னா கண்டிப்பா எளிமையானது. ஒரு கஷ்டம் இல்லை. காலையில எழுந்துக்கிறதோ, பகவானுடைய கோயிலுக்கு போறதோ, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றதோ, இல்ல பகவத்கீதை பாகவதம் காதால கேட்கறதோ ஏதாவது கஷ்டமா என்ன? நமக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நடைமுறைக்கு ஒத்து வருமானா கண்டிப்பா ஒத்து வரும். இதில் எனக்கு நம்பிக்கை ஏற்படுகின்றதா அப்படிங்கிறதுனா உண்மை. ஆமா, நமக்கு நம்பிக்கை இருக்குது. அதனாலதான் நீங்க எத்தனை பேர் இப்ப 10 பேர் போல இந்த கிளாஸ்ல இருக்கிறோம் அப்படின்னா நம்பிக்கையினாலதான் நம்ம இருக்கிறோம். நான் நேர்மறையாக உணர்கின்றேனா, நமக்கு பாசிட்டிவா நம்ம உணர்றோமா அப்படின்னா கண்டிப்பா பாசிட்டிவா உணர்றோம். பக்தி எல்லாருக்கும் வந்திருக்கு. இதனை முயற்சி செய்ய நான் தீவிரமாக உள்ளேனா, கண்டிப்பாக தீவிரமாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நாமளே என்ன செய்யணும், பாசிட்டிவ் திங்கிங் கொண்டு வரோம். குறிப்பு, 3 அல்லது அதற்கு மேல் ஆம் இருந்தால் சப்தமாக உச்சரிக்கவும். நீங்க எல்லாம் சொல்லுங்க, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சப்தமா. உங்களோட இதை தெரிஞ்சுக்கிறேன் நானு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே. நம்ம எல்லாரும் பக்தி யோகத்துல ஆரம்பிச்சிட்டோம். பக்தி யோகத்துல நம்ம என்ன பண்றோம், அடி எடுத்து வச்சுட்டோம். நமக்கெல்லாம் கண்டிப்பா கோலோக விருந்தாவன் ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படிங்கறத நம்ம மனசுல தெரிஞ்சுக்கலாம். ஓகே, 10 வாசிங்க மாதாஜி. இந்திராணி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்யாசே அபியசமர்த்தோ அசி மத்கர்ம பரமோ பவ மத் அர்த்தம் அபிகர்மாணி குர்வன் சித்திம் அவாப்யசி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிர் செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இதுல என்ன சொல்றாங்க, அனன்ய பக்தி பார்த்தோம். அடுத்து சாதனா பக்தியை பத்தி நல்லா டீட்டெயிலா பார்த்தோம். இப்போ 3வதா நிஷ்காம கர்மா. நிஷ்காம கர்மா பக்தினா அப்படின்னா பலன்கள் எல்லாம் பகவானுக்கு அர்ப்பணிச்சிடணும். நமக்கு அதுக்கான பலன்களை எதுவுமே நம்ம எடுத்துக்கூடாது. செய் பலனை எனக்காக அர்ப்பணி அப்படிங்கிறது கீதையோட வாசகமே அதுதான். கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே. இதுதான் அதுதான் இந்த இது. அந்த பலனை யாருக்கு கொடுக்கணும், பகவான்கிட்ட அர்ப்பணிக்கணும். ஏன் பகவானுக்கு அர்ப்பணிக்கணும், யாருக்காச்சும் தெரியுமா? பலன்களை ஏன் பகவானுக்கு அர்ப்பணிக்கணும்? நம்மளை செய்ய வைக்கிறதே கிருஷ்ண பகவான் தான் மாதாஜி. அந்த பலன்களுக்கு உரிமையாளர் அவர் தான். கண்டிப்பா கண்டிப்பா. வெரி குட். வேற கருத்துக்கள்?
பார்த்துக்குவாரு மாதாஜி. நம்மளுடைய எல்லா வினைகளுக்கும் அவரே நம்ம பொறுப்பெடுத்து நம்மளை காப்பாத்துவாரு. கண்டிப்பா. சூப்பர். அதாவது இப்ப நம்ம செய்யக்கூடிய காரியங்களை நாம நமக்காக செஞ்சோம்னா அதுல வரக்கூடிய பலன்களும் நமக்கு தான் கிடைக்க போகுது. நம்ம பலனை எதிர்பார்த்து நம்ம செய்யறோம் ஒரு காரியம். அப்ப அந்த பலன் வந்து எப்படி வரும் அப்படின்னா, நம்ம நல்ல வினையை செய்யும் பொழுது நமக்கு வந்து புண்ணியம் சேர்ந்துரும். புண்ணிய காரியங்கள், பாவ காரியங்கள்னு இருக்கு. நம்ம ரெண்டுமே தான் செய்யறோம். நம்ம வந்து உத்தம நிலையில நம்ம யாரும் இல்லை. நம்ம அப்ப செய்யும் பொழுது நமக்கு என்ன செய்யுது? ஒரு பக்கம் புண்ணியம் செய்யறது, ஒரு பக்கம் பாவத்தையும் நம்ம சேர்த்துக்கிறோம். அது எல்லாம் நமக்காக செய்யும் பொழுது. அதே காரியத்தை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி செய்யும் பொழுது அந்த பலன்கள்லாம் பகவானுக்கிட்ட போயிடுது. புண்ணியமாகட்டும், அது பாவமாகட்டும் பகவானுக்கு சென்றடையுது. அப்ப அந்த இடத்துல நமக்கு வந்து பாவ புண்ணியம் என்ன ஆகுதுன்னா 0 பேலன்ஸ் வருது. நம்மகிட்ட வந்து எதுவுமே நிக்கல. நம்ம வந்து பகவான்கிட்ட அர்ப்பணிச்சிட்டோம். இந்த உலகத்துல இருந்து நம்ம விடுதலை அடைஞ்சு மேல உலகத்துக்கு பகவானுடைய இருப்பிடம் போகணும்னா நமக்கு வந்து நில் பேலன்ஸ், பாவ புண்ணியம் நில் பேலன்ஸ் இருந்தா மட்டும்தான் நம்ம இறைவனோட நாட்டுக்கு போக முடியும். புண்ணியம் செஞ்சா இது மேல இருக்கக்கூடிய அந்த 5, 6 உலகங்கள் இருக்கு இல்லையா? சொர்க்கலோகமோ, பிரம்மலோகமோ, இல்ல தபாலோகமோ, இப்படி ஏதாவது ஒரு உலகத்துக்கு நம்ம போவோம். பாவம் செஞ்சோம்னா கீழே இருக்கக்கூடிய உலகங்கள், பாதாள உலகங்களுக்கு, நரகலோகங்களுக்கு நம்ம போவோம். இப்படி அந்த பாவ புண்ணியம் ரெண்டுமே நம்மள்ட்ட இல்லாம எப்ப பேலன்ஸ்டா நம்ம இருக்கிறோமோ அப்ப பகவானுடைய உலகத்துக்கு போகக்கூடிய அந்த நிலை நமக்கு கிடைக்குது. அதுக்காக தான் பகவான் என்ன சொல்றாரு? நீ எனக்காக செய்ன்னு சொல்றாரு. பகவானுக்கு இல்லாட்டி நாம செஞ்சுதான் அவருக்கு ஆக போதா? எதுவும் கிடையாது. ஆனா பகவானுக்காக நம்ம செய்யும் பொழுது நமக்கு நல்லது நடக்குது. அதனால அர்ஜுனா, நீ வந்து என்னால முழுசா என்னை வந்து களங்கமற்ற பக்தி செய்ய முடியலையா? பரவாயில்ல விடு. இல்லைன்னா சாதனா பக்தி செய்ய, அதுவும் முடியலையா? நீ நிஷ்காம கர்மா, எனக்காக செயல்படு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த கோயில்ல வந்து இங்க கோயில் கட்டிட்டு இருக்கிறாங்க. இங்க ஒரு உயிர்வாழி இவர் என்ன செய்யறாரு? இந்த கோயில் கட்டுறதுக்கு திருப்பணியில கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அது யாருக்காக செய்யறாரு? பகவானுக்காக செய்யறாரு. இந்த நிலையில செய்யும் பொழுது அப்ப பக்குவ நிலை நமக்கு வந்துருது. பகவானுடைய உலகத்துக்கு சென்றடையறதுக்கான வழி நமக்கு திறக்குது. அதுக்கு ஒரு கதை இருக்கு. அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு கோயில்ல ஒரு பூசாரி இருக்கிறாரு. அவர் அர்ச்சகர் இருக்காரு. அந்த அர்ச்சகருக்கு வந்து அசிஸ்டண்டா ஒரு சின்ன பிராமண பையன் இருக்கான். அந்த பையன் வந்து பகவான் மேல ரொம்ப பக்தி உள்ளவன். சின்ன வயசுல இருந்தே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி கிருஷ்ணா அர்ப்பணம் அப்படின்னு சொல்லிதான் எந்த ஒரு காரியத்தையும் செய்வான். அப்ப வந்து அவர் என்ன செய்யறாரு? அவருக்கு அந்த பையன்கிட்ட மாலை தொடுக்க சொல்றாரு. 15 மாலை கட்டி வை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிருக்கிறாரு. இவனும் வந்து என்ன செய்யறான்? பூக்கள் எல்லாம் தொடுத்து 15 மாலை கட்டுறான். ஆனா ஒவ்வொரு பூ கட்டும் பொழுதும் அவன் வாயில இருந்து கிருஷ்ணா அர்ப்பணம்னு வருது. அதை சொல்லி சொல்லி கட்டிட்டு இருக்கிறான். அர்ச்சகர் வந்து பார்க்கும்பொழுது பகவானுடைய திருமேனில மாலை இருக்குது. உடனே அவர் கோவம் வந்துருது. எப்படி நீ போய் பகவானுக்கு மாலை சாத்தின அப்படின்னு வந்து திட்டுறாரு. அந்த பையன் சொல்றான், அப்பாவி அவன் என்ன சொன்னான்? இல்ல சுவாமி, நான் வந்து கட்டி தான் வச்சேன். இந்த பாருங்க, நீங்க சொன்ன 15 மாலையும் இருக்குது. நான் ஒரு பூ கூட பகவானுக்கு சாத்தல அப்படின்னு சொன்னாலும் அவர் நம்ப மாட்டேங்கிறாரு. சரி, நீ இந்த வேலைக்கு லாயக்கப்பட மாட்ட. நீ போய் பகவானுக்கு அபிஷேகத்துக்கான தண்ணி போய் கிணத்துல வந்து இத்தனை அண்டா, 10 அண்டா, 15 அண்டான்னு இருக்கும்ல, அண்டா குடம் ஏதோ ஒண்ணு, அதுல வந்து நீர் வந்து கிணத்துல இருந்தா நான் பள்ளம் முள்ளுவோம். அந்த கிணத்துல இருந்து சேர்ந்து மொண்டு அதெல்லாம் பாத்திரத்தின் உப்பு அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே அந்த பையன் ஒன்றும் சொல்லலை. சரின்னு போய் அங்க போய் அவன் தண்ணி இறைச்சி ஊத்தும் போதெல்லாம் அவன் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி சொல்லி அவன் தண்ணி இறைக்கிறான். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அர்ச்சகர் வராரு. பார்த்தா சுவாமி சொட்ட நனைஞ்சு நிக்கிறாரு. அப்ப வந்து இவரை திட்டுறாரு. நீ எப்படி வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண அப்படின்னு. இல்ல சுவாமி, இதை பாருங்க, நீங்க சொன்னபடி நான் இங்கதான் தண்ணி இறைச்சி வச்சிருக்கேன். நான் எதுவுமே பண்ணல. சுவாமி இறைவன் பக்கத்துல போகவே இல்லைன்னு சொல்றான். ஆனாலும் அர்ச்சகருக்கு ரொம்ப கோவம். வந்து இவன் ஏதோ திருட்டுத்தனம் பண்றான் அப்படின்னுட்டு என்ன பண்றாரு? சரி, நீ போய் இதுக்கு மடப்பள்ளிக்கு போ, பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணு, போய் அங்க பண்ணிட்டு நான் சன்னதியெல்லாம் இடுக்க பூட்டிட்டு சாவி எடுத்து தான் இடுப்பு சொருவிக்கிட்டே வீட்டுக்கு போயிடுறாரு. நீ நைவேத்தியம் பண்ணி வை, சக்கரை பொங்கல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அவன் அங்க போய் என்ன பண்றான்? சக்கரை பொங்கல் செய்யும் போது கிருஷ்ணார்ப்பணம், அவனோட இயல்பான நிலையில பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி அவன் வந்து சக்கரை பொங்கல் தயார் பண்றான். அர்ச்சகர் வராரு. பூட்டி இருக்க கதவு பூட்டினபடியே இருக்கு. இவரு தான் வந்து திறக்கிறாரு.
திறந்துட்டு உள்ள சுவாமியை பார்த்தா அவருடைய உதட்டுல வந்து சக்கரை பொங்கல் கொட்டிக்கிட்டு இருக்கு. இவருக்கு ஒண்ணுமே புரியல. எப்படி பூட்டுன கதவுக்குள்ளால அவன் போய் சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவரை வந்து திட்டுறாரு. அப்போ வந்து பகவானே அவருடைய மனசுல தோன்றாரு. அவரை தூங்க வச்சு அந்த தூக்கத்துல கனவுல வந்து இறைவன் சொல்றாரு, அந்த பையனை ஒண்ணுமே சொல்லாத, எல்லாமே அவன் வந்து கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்றது எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிறேன், அவன் வந்து என்கிட்ட தனிப்படையா முறையில எதுவுமே செய்யல அப்படின்னு சொன்னான்னா, அப்புறமா அந்த பையன்கிட்ட வந்து அவர் வந்து என்ன பண்றாரு, மன்னிப்பு கேட்கிறாரு. அதுக்கு பிறகு அவனோட பக்தியை வந்து மெச்சிக்கிறாரு. இப்படி பகவான் எப்படி இறங்கி வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அர்ப்பணம் அப்படின்னு அவருக்கு சொன்னா அவர் வந்து ஏத்துக்கிறார். நம்ம கொடுக்கறது அனைத்தையும் அவர் வந்து ஏத்துக்கிறாரு. அதுக்குதான் இந்த கதை நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த மாதிரி நிஷ்காம கர்ம பக்தியில நம்ம ஈடுபடணும் அப்படிங்கறத அர்ஜுனனுக்கு சொல்றாரு. பக்தி யோகத்தின் விதிகளை பயிற்சி செய்ய முடியாவில், அதாவது சாதனா பக்தி செய்ய முடியாட்டி கிருஷ்ண பக்திக்கான பிரச்சாரத்திற்கு அனுகூலமானவனாக இருக்க வேண்டும். இப்ப நமக்காக சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லணும்? கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் பண்ணணும். பிரச்சாரம் எப்படி பண்றது? நமக்கு பக்கத்துல நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்க, உங்களுக்கு சொந்தக்காரவங்க, சின்ன குழந்தைகள் எல்லாத்தையும் வந்து நம்ம என்ன செய்யணும், அடுத்த மாசம் 61வது பேட்ச் தொடங்குதுன்னா அதுல வந்து நம்ம வந்து சேர்த்து படிங்க, கிருஷ்ண பக்திய அவங்களுக்கு வந்து ஊட்டணும். ஆமா, அவங்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணணும். அவங்களுக்கு வந்து அந்த பக்தி வரணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதுதான் பிரச்சாரம். அப்படி செய்யறது தான் பகவான் விரும்புறார். எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக, மத் கர்ம பரமோ பவ அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி செஞ்சோம்னா, பகவானுக்காக நம்ம தொண்டாற்றணும்னா நம்ம வந்து பக்குவ நிலை வந்தடைவோம் அப்படிங்கிறது இங்க சொல்லி இருக்கிறாங்க. விதிகளை பயிற்சி செய்ய இயலாவிடில் வெளிப்புலன்கள் அனைத்தையும், நம்முடைய புலன்கள் என்னென்ன, நம்ம கை, கண்ணு, காது எல்லாத்தையும் பகவானுக்காக செயல்களை ஈடுபடுத்தணும். கிருஷ்ணருக்காக செயல்பட்டா நாம அந்த நிலைக்கு, உயர்ந்த நிலைக்கு வர முடியும் அப்படின்னு. இதுதான் வந்து 9.27ல இது ஸ்லோகத்தோட மீனிங் அங்கேயே இருக்கு. எத் கரோஷி எத் அஷ்னாசி எத் ஜுகோஷி ததாசி எத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம் அப்படின்னா, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களையெல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாய் அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல சொல்லி இருக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும், எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி செய்யணும் அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இந்த இதுல வந்து ஒரு இது கொடுத்துருக்குறாங்க, இஸ்கான் mangaluru.com. இந்த .comல வந்து டொனேஷன் பத்தி ஒரு லிங்க் கொடுத்துருக்குறாங்க. யாருக்காவது விருப்பம் இருந்து, வசதி இருந்து, மனசு இருந்தீங்கன்னா உங்களால முடிஞ்சத உதவிய பகவானுடைய இப்ப வந்து என்ன கட்டுறாங்க, இஸ்கான் டெம்பிள் கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து ஆன்லைன்ல கிளாஸ் ஆஃப்லைன்ல கிளாஸ் நடக்கிறதுக்கு யூனிவர்சிட்டி கட்டிட்டு இருக்காங்க. முடிஞ்சதுன்னா உங்களால முடிஞ்ச பண உதவியை அந்த கோயிலுக்கு நீங்க டொனேட் பண்ணலாம். இந்த வெப்சைட்ல போனீங்கன்னா அதுக்கான லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். மாதாஜி 12.911 ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஜானகிராமன் பிரபுஜி, ரமேஷ் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. அதைதத் அப்யசக்தோசி கர்த்தும் மத்யோகம் ஆஸ்ரிதः சர்வ கர்ம பலத்யாகம் ததः குரு யதாத்மவான். ஆனால் என்னை பற்றிய இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவின் நிலை பெற முயற்சி செய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இப்ப பகவான் வந்து இன்னும் இறங்கி இறங்கி வராரு. நீ இதை செய்ய முடியலையா, அதை செய்ய, அதை செய்ய முடியல, அதை செய்ய அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை வந்து நம்ம வசதிக்கு பக்தி செய்யுங்கிறாரு பகவான். இவ்வளவு தூரம் பகவான் இறங்கி வர்றாருன்னா நாமளும் கொஞ்சம் கொஞ்சம் ஏறி போகணும் இல்லையா? அவர்கிட்ட நாம அவர் இறங்கி வர்றாருன்னா நம்ம ஏறி போகணும். அப்பதான் அவர்கிட்ட நம்ம போக முடியும். இதுல என்ன சொல்லி இருக்கிறாரு அப்படின்னா, சகாம கர்மா. சகாம கர்மான்னா என்ன? இப்ப இந்த படத்துல என்ன இருக்கு பாத்தீங்கன்னா, நம்ம கிருஷ்ணர் வந்து பிருந்தாவனத்துல பிறந்தோன்னா அவருக்கு வந்து தொட்டிலிட்டு பேரெல்லாம் சுட்டுறாங்கல்ல. அப்போ வந்து என்ன செய்யறாரு, நந்தகோப மகாராஜா என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய, அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய அனைத்து கோபர்களையும் கூப்பிட்டு, கோபியர்கள் எல்லாம் கூப்பிட்டு தானம் பண்றாரு. என்ன தானம் பண்றாரு? வஸ்திர தானம் பண்றாரு, பசுக்களை வந்து தானம் பண்றாரு. அவர்கிட்ட இருக்க என்னென்ன பொருள்
எது எதுவோ பணமா இருக்கதோ அதுவோ ஏதோ ஒண்ணு அவர் பாட்டுக்கு நம்ம வீட்டுல கூட செய்வோம். நம்ம வீட்டுல வந்து குழந்தை பிறந்தோம்னா எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம விருந்து கொடுப்போம். அதே மாதிரி காது குத்துனா செய்வோம். நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம்னா எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம வந்து சந்தோஷத்தை பகிர்ந்துக்கோம் இல்லையா? அது மாதிரிதான் அவரும் வந்து என்ன செய்யறாரு, எல்லாருக்கும் தானம் கொடுக்கிறாரு. ஏன்னா குழந்தை பிறந்த சந்தோஷத்துல எல்லாருக்கும் தானம் வழங்குறாரு. அதுதான் இங்க வந்து சகாம கர்மா. இப்ப வந்து நம்மளால வந்து பகவான முழு நேரம் பகவான நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க நமக்கு முடியல. நம்ம வந்து கலிகாலத்துல பௌதிகத்துல இருக்கோம். நமக்கு நம்மளோட சொந்த காரியங்கள் வேலைகள்லாம் இருக்கு. குடும்பத்தையும் பார்த்துக்கணும். அதனால அனன்ய பக்தி பண்ண முடியல. பரவாயில்ல, சாதனா பக்தி செய்யறோம். அதுலயும் ஒரு நாள் வந்து நம்ம தவறி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் பரவாயில்ல. அடுத்தது நிஷ்காம கர்மா, எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி செய்யுங்கிறாரு. அதுவும் நம்மளால முடியல. அப்ப நம்ம என்ன செய்யலாம்? சகாம கர்மா செய்யலாம். சகாம கர்மாவை எப்படி செய்யறது? இப்ப வந்து நம்ம ஒரு ஏழை குழந்தைகள்லாம் இருக்காங்க, ஒரு அனாதை பள்ளி இருக்குன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் நம்ம ஒரு நாள் உணவு கொடுக்கலாம், அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம். ஒரு இது ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படின்னா அங்க இருக்க நோயாளிகளுக்கு மருந்து பொருட்களோ இல்ல போர்வையோ ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை செய்யலாம். இப்படி நாம செய்யக்கூடிய செயல்கள்லாம் சகாம கர்மாவில வருது. பகவானுக்குன்னு செய்யாம சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய செயல்களுமே சகாம கர்மா. என்ன வந்து நீ அடையறதுக்கான நிலை வரும். ஏன்னா ஆத்மா வந்து தூய்மை அடையுது அந்த இடத்துல. அதையாச்சும் முயற்சி பண்ணு அப்படின்னு வந்து சொல்றாரு பகவான். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவின் நிலை பெற முயற்சி செய். சர்வ கர்ம பல தியாகம். இப்ப வந்து இத்தனை குழந்தைகள் வந்து இங்க சாப்பிடுறாங்க. அத்தனை குழந்தைகளுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கறது வந்து சகாம கர்மா. ஒரு நாள் நம்ம அந்த செலவை நம்ம ஏத்துக்கும் பொழுது பகவானை அடையறதுக்கு நம்மளுடைய ஆத்மாவை வந்து நம்ம தூய்மைப்படுத்திக்கலாம். இப்படி பகவான் வந்து நமக்காக பல வழிகளை நமக்கு சொல்றாங்க. இன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் பல்வேறு மாற்று வழிகளை வழங்கி நாம் முன்னேறுவதற்கான உற்சாகத்தை அளிக்கின்றார். நீங்களே ஒப்பீடு செய்து கொள்ளுங்கள். நாமளே வந்து இப்ப வந்து இந்த பக்தி யோக நெறியில எந்த யோகம் நமக்கு கை வருமோ அதுல நம்ம வந்து ஈடுபடுங்க அப்படின்னு நம்மகிட்டே சாய்ஸை கொடுத்துடுறாரு பகவான். நமக்கு அவங்கவுங்களுக்கு என்னென்ன வருதோ அந்த வழியில பகவானை வணங்கலாம். முழு முதல் கடவுளான கிருஷ்ணர் பரந்த மனப்பான்மை உடையவர். அதனாலதான் அவர் வந்து இவ்வளவு தூரம் சொல்றாரு. இதைதான் செய்யணும்னு அவர் கட்டாயப்படுத்தல. இதை செய்ய முடியலன்னா அதை செய்ய, அதை செய்ய முடியலன்னா இதை செய்யன்னு சொல்லும் பொழுதே அவரு எவ்வளவு பரந்த மனப்பான்மை. அவர் அனைவரையும் அரவணைக்க கூடியவர், பாரபட்சமற்றவர். யாருக்காவது பாரபட்சம் பார்க்கிறாரா? எல்லாரும் அவருடைய குழந்தைகள். நாம செஞ்ச கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி தான் நாம பலன்களை அனுபவிக்கிறோம். நேத்தி பிரபு கேட்டாரு, ஏமாத்தாச்சு அவர் வந்து நம்ம துன்பங்களை அனுபவிக்கிறோமே, அந்த வந்து துன்பங்களை வந்து அவர் குறைக்கிறதுக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது, பகவானே அவர் செஞ்ச தவறுக்கு வந்து அவர் கஷ்டப்படுறாருங்கிறத நான் எடுத்து உதாரணம் சொன்னேன். அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்மளுடைய பாவினைகள் தீரணும். கண்டிப்பா தீரணும்னா அதோட பலன்களை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா ஒண்ணு, பகவான்கிட்ட நம்ம சரணடைஞ்சு நம்ம அந்த பாவங்களை செய்யும்பொழுது அந்த பாவச்சுமையை அவர் குறைக்கிறாரு. நமக்கு வந்து தலைக்கு வந்து தலைப்பாக விட போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நமக்கு உயிரே போறக்கூடிய ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அந்த ஆக்சிடென்ட் ஆகாம பகவான் காலில் ஒரு சின்ன அடியோட நம்மளை வந்து காப்பாத்துவார். அதுதான் பகவானுடைய கருணை. அதை நம்ம ஏத்துக்கணும். இந்த காலில் கூட அடிபடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. அந்த கஷ்டத்தை அனுபவிச்சாதான் நம்ம கர்ம வினை தீரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பகவத்கீதையின் இந்த மனோநிலை ஏற்றுக்கொண்டால் சமுதாயத்தில் ஆக்கப்பூர்வமான மாற்றம் ஏற்படும். இதை இந்த சமுதாயம் முழுக்கும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இப்போ வாரம் நடக்குதே அதெல்லாம் வராது. எல்லாருமே வந்து ஒற்றுமையோட சந்தோஷமா இந்த உலகத்துல வாழ முடியும். அதுதான் வந்து நமக்கு சொல்லி இருக்கிறாங்க பாடமா. 12 வாசிங்க மாதாஜி. பால் செல்வி மாதாஜி வாசிக்கிறீங்களா? அன்மியூட் பண்ணிட்டு வாசிங்க மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி. ஆனந்தி மாதாஜி வாசிங்க மாதாஜி. வாசிங்க மாதாஜி. ஆனந்தி மாதாஜி வாசிங்க. ஸ்ரேயோ ஹி ஞானம் அபியாசாத் ஞானம் விசிஷ்யதே தியானாத் கர்ம பலாத்யாகா சாந்தி அனந்தரம். இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது.
ஏனெனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து நமக்கு 4 வழியை ஃபர்ஸ்ட் காட்டிட்டாரு. அனன்ய பக்தி, சாதனா பக்தி, நிஷ்காம கர்மா பக்தி, சகாம கர்மா பக்தி, 4 வழிகள் சொன்னாரு. இந்த 4 வழிகளுமே உன்னால முடியலையா, கஷ்டமா இருக்குதா, பரவாயில்ல, அதை விட்டுரு, ஞானத்தை விருத்தி செய்துக்கோ அப்படிங்கிறார். ஞானத்தை எப்படி விருத்தி செய்து கொள்வது? இப்ப நம்ம வந்து பகவத்கீதை படிக்கிறோம், பாகவதம் படிக்கிறோம், கேட்கிறோம், இந்த மாதிரி இது படிக்கிறாங்க இல்லையா, அதன் மூலமா நம்முடைய ஞானம், பகவானை பற்றிய அந்த ஞானத்தை நம்ம வளர்த்துக்கலாம். அதை விட சிறந்தது எது அப்படின்னா தியானம். நீங்க வந்து உட்கார்ந்துருக்காங்கல்ல, அஷ்டாங்க யோகி மாதிரி இருந்துட்டு அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பகவானை எந்த நேரமும் தியானம் பண்றாங்க மனசுல. அந்த நிலை இதை விட இது சிறந்தது, ஞானத்தை விட தியானம் சிறந்தது அப்படிங்கிறாரு. அதை விட சிறந்தது எது அப்படின்னு சொன்னா தியாகம் செய்தல். தியாகம்னா என்ன, நம்மள்ட்ட இருக்க பொருள்களை தானம் பண்றது. இப்ப வந்து இந்த ஒரு பழம் விற்கிற பாட்டி என்ன செய்யறாங்க, பகவான்கிட்ட வந்து பழங்களை தியாகம் பண்றாங்க. அவர் கையில வந்து நெல்மணிகள் எடுத்துக்கிட்டு வராரு. அந்த நெல்மணிகள் வந்து அவரு சின்ன கையில எவ்வளவு ஒட்டி இருக்கோம், வழி முழுக்க கொட்டிட்டு வராரு. அவர் பின்பக்கத்துல வீட்டுல இருந்து கடைசியில இருந்து அவர் நெல்மணிகளை எடுத்துட்டு வந்து கொடுத்து, அப்பெல்லாம் பண்டமாற்று முறை, அந்த நெல்மணிகளை கொடுத்துட்டு பழம் வாங்கறதுக்கு வாங்கும் பொழுது அவர் கையில 1-2 மணிகள் தான் ஒட்டி இருக்கு. ஆனா அதை கொடுத்துட்டு அவர் என்ன செய்யறாரு, அந்த தாய் வந்து இவருடைய திருமுகத்தை பார்த்துட்டு பழங்களை அள்ளி கொடுக்குறாங்க. பகவான் அதுக்கு என்ன பண்றாரு, பிரதிபலனா அந்த கூடையில இருக்க அத்தனை பழங்களும் நெல்மணிகளும் வந்து என்ன ஆகுது, நவரத்தினங்களா மாறிடுதான். அந்த மாதிரி கருணை உடையவர் பகவான். அதனால தியாகம் பண்ணுங்க, நம்ம கிட்ட இருக்க பொருள்களை தியாகம் பண்ணுங்க அப்படின்னு பகவான் வந்து இந்த இடத்துல 3 நிலைகள்ல நமக்கு வந்து சொல்றாங்க. இதான் அதுக்கு நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க, உங்களால், சரி எனக்கே அந்த பேச்சு தெரிய மாட்டேங்குது, என்ன யாருக்காவது தெரியுதா, எனக்கு தெரிய மாட்டேங்குது. உங்களால் கிருஷ்ண உணர்வினை தெரியுத மாதாஜி, போயிடுச்சு இப்பதான். தெரியுதா? தெரியுது மாதாஜி. உங்களால் கிருஷ்ண உணர்வினை பயிர் செய்ய முடியவில்லை. ஓகே, எனக்கு வந்து இந்த ஸ்கிரீன் மறைக்குது. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. உங்களால் கிருஷ்ண உணர்வினை பயிர் செய்ய முடியவில்லை என்றால் தியானம், தியானத்தின் மூலம் பரமாத்மாவை புரிந்து கொள்ள முடியும். ஞானத்தினால் ஒருவன் தனது உண்மையான நிலையை புரிந்து கொள்ள முடியும். பற்றின்றி கடமைகள் செய்து பலனை அர்ப்பணம் செய்ய வேண்டும். எளிதானது, நடைமுறைக்கு உகந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப வந்து இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அதேதான், தியாகம் பண்ணு, தியானம் பண்ணு, ஞானம் வளர்த்துக்கோ, இது எல்லாமே வந்து நமக்கு எளிய வழி. இப்படி செய்யறதுனால நம்ம என்ன செய்யலாம், இந்த பக்தி யோகத்தின் ஏணிப்படிகள்ல ஒருத்தர் ஏறுறாருல, ஏணியில ஏறுற மாதிரி நம்ம பக்தி யோகத்துல முன்னேறி மேல போக முடியும். அததான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. பலவித மாற்று வழிகள் நமக்கு கொடுத்துட்டார் பகவான். ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுக்கணும், நம்ம எந்த வழி நமக்கு சரியோ. இப்ப வந்து இந்த அம்புக்குறியில பார்த்தா ஒருத்தர் நிக்கிறாரு, இங்க இருந்து வராரு, இங்க ஒரு லெஃப்ட்ல ஒரு வழி போகுது, ரைட்ல ஒரு வழி போகுது, நேரா ஒரு வழி போகுது. நம்ம எது கரெக்டான வழி நமக்கு தெரியாது. ஆனா இந்த பக்தியில வந்து எல்லாமே கரெக்டான வழி, எந்த பாதையில போனாலும் நம்ம பகவானை கொண்டு விட்டுருமா. அதனாலதான் இப்ப நம்ம வந்து நம்ம பௌதிகத்துல பாத்தீங்கன்னா, நம்ம கல்கத்தா போகணும்னு எந்த ரூட்ல போறோமோ அதை மாத்தி நம்ம வந்து சென்னை போற ரூட்ல போனோம்னா கல்கத்தா போக முடியாது. ஆனா பக்தி யோகத்துல மட்டும் எப்படி கிளை பிரிஞ்சு போனாலும் அந்த எந்த கிளையில போனாலும் நம்ம என்ன செய்வோம், கரெக்டா பகவானுடைய திருநாட்டை சென்றடையறதுக்கான வழி நமக்கு கிடைச்சிரும். அதுதான் வந்து இந்த இடத்துல நமக்கு 3 வழிகளை இங்க வந்து காட்டி சொல்லி இருக்கிறாங்க. பகவத்கீதை பின்பற்றாமல் இருப்பது ஒரு வழி அல்ல. இப்போ வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மாதாஜி ட்ரை பண்ணி 12 பேர் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு 8 பேர், 9 பேர், 10 பேர் இருந்தோம். இன்னைக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவா வந்து சேர்ந்துருக்குறாங்க. அத வந்து இதெல்லாம் வந்து ஒரு இது வந்து மாதாஜி செஞ்ச ஒரு சேவை. அவங்க சேவை பண்ணிதான் பிரபுஜி தான் காலிங் சேவை பண்ணாங்க மாதாஜி. இருக்கட்டுமே, யார் செஞ்சாலுமே அவங்களுக்கு வந்து இந்த சேவை, கிருஷ்ண சேவையை அவங்க செஞ்சிருக்கீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, பகவத்கீதை பின்பற்றாமல் இருப்பது ஒரு வழி இல்ல. அவங்க அந்த பாதையில இருந்து விலகி போனாலும் அவங்கள பிடிச்சி இழுத்து கொண்டு வரீங்க இல்லையா, அவங்களும் வந்து இதை காதால கேட்கிறாங்க இல்லையா, அதுதான் வந்து பக்தி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. யார் செஞ்சீங்களோ அவங்களுக்கு கிரெடிட் பகவான் கொடுக்குறாரு, நான் கொடுக்கல. அதனால யார் செஞ்சாலும் வந்தவங்களுக்கும் உண்டு. இப்ப அட்டன் பண்ணிட்டு இருக்க எக்ஸ்ட்ரா டிவோட்டி 13 ஆயிட்டு இப்ப அவங்களுக்கும் அந்த கிரெடிட் கிடைக்கும். கண்டிப்பா அவங்களுக்கும் நல்வழி கிடைக்கும். பகவத்கீதையை எப்போதும் படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுதான் அடுத்தது வந்து பக்தியில் முன்னேற்ற நிலைகள். நம்ம இப்ப பார்த்தோம், ஒவ்வொன்று நிலையா பார்த்தோம். உயர்ந்த நிலை எது
அப்படின்னா கிருஷ்ணர் மீது மனதை நிறுத்தி எப்பொழுதும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறது அனன்ய பக்தி, அந்த நிலையில இருக்குது. அடுத்தது பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவது, அது சாதனா பக்தி. மூணாவது கிருஷ்ணருக்காக செய்வது. நம்ம பக்தி தொண்ட நிலைக்கு உயரணும்னா எல்லா செயல் அவருக்கு அர்ப்பணம் பண்ணி செய்யக்கூடிய நிலை. கடைசி நிலை கீழ்நிலையா இருந்தாலும் அதுவும் பக்தி தான். என்ன செய்யணும்? துறவு. நம்மள்ட்ட இருக்க பொருள்களை தியாகம் பண்ணணும், அதுதான் துறவு. உடனே துறவுன்னா சந்நியாசம் எடுக்கிறது இல்ல. அடுத்தது ஞானம், இந்த பகவத்கீதைங்கிற இந்த ஞானத்தை வளர்த்துக்கிறது. அடுத்தது பாகவதம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு மேல என்ன செய்யலாம்? தியானம், தூய்மை அடையறதுக்கான நிலை. இதெல்லாம் பக்தியின் படிநிலைகள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். 13 to 14 என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது 13 to 14 மட்டும் இல்ல, 8 ஸ்லோகம் வரும். 8 ஸ்லோகங்கள் எது சொல்லியிருக்குன்னா, பகவானுக்கு பிரியமானவர்களாக எப்படி மாறுவது, பிரியாஷ்டகம்னு பேரு. நம்ம பகவானுக்கு பிரியமானவர்களா இப்ப பக்தி படிநிலைகள் முடிச்சிட்டோம். இப்ப பகவானுக்கு பிரியமானவர்களா எப்படி ஆக போறோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். யார் வாசிக்கிறீங்க மாதாஜி? விஷாலாட்சி மாதாஜி வாசிக்கிறீங்களா? விஷாலாட்சி மாதாஜி அன்மியூட் பண்ணிட்டு வாசிங்க மாதாஜி. நான் வாசிக்கவா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. ஓகே, நன்றி மாதாஜி. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ர கருண ஏவஷ நிர்மமோ நிரஹங்கார சமதுக கஷுஹ இக்ஷமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருஷ்ட நிச்சய மையர் பிதமனோ புத்திர் யோமத் பக்த ஷமே பிரியாக. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களில் சமநிலையுடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனத்தையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ எவ்வளவு கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. எதெல்லாம் பகவானுக்கு பிரியமான குணங்கள், நாம வளர்த்துக்க வேண்டிய குணங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறாமை இருக்கக்கூடாது. அனசூய, அனசூயனா பொறாமை. நாம எல்லாம் இப்ப இந்த உலகத்துல பிறந்திருக்கோம்னா பொறாமையினாலதான் பிறந்திருக்கிறோம். யார் மேல பொறாமைப்பட்டோம்? யாருக்காவது தெரியுமா? கிருஷ்ணர் மேலயா மாதாஜி? கண்டிப்பா கிருஷ்ணர் மேலேயே பொறாமப்பட்டிருக்கோம். பொறாமப்பட்டு அவருடைய அழகு, அவருடைய அறிவு, அவரோட அதிகாரம், அவர் இந்த அந்த கோலகத்தையே ஆள்றாரு இல்லையா, அதெல்லாம் பார்த்து பொறாமப்பட்டு நம்மளும் அதே மாதிரி ஆளணும் அப்படின்னு ஆசைப்பட்டுதான் இங்க பிறந்திருக்கிறோம். அந்த மாதிரி நிலையில இருந்து நம்ம இப்ப என்ன செய்யணும்? விடுபடணும். இந்த பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, யாருக்கிட்டையும் நம்ம பாரபட்சம் பார்க்க கூடாது. வித்யா வினய சம்பன்னே பிராமணே ஹஸ்தினி அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா, எல்லா உயிரினங்களையும் சமமாக பார்க்கணும். ஏன்? எல்லா உயிரினத்திலையும் இருக்கக்கூடியது ஆத்மா மற்றும் பரமாத்மா. இந்த உடலை வச்சு எடை போடக்கூடாது. மிருகங்களாகட்டும் புழு பூச்சியாக இருந்தாலும் நம்ம அதுகிட்ட அன்பு செலுத்தணும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, நாம இந்த உலகத்துல இருக்க பொருள்கள்லாம் எதுவுமே நம்ம படைக்கவும் இல்லை, நம்ம கொண்டும் வரல. நம்ம பிறக்கும் பொழுது கையை விரிச்சுக்கிட்டு வெறுங்கையோட தான் பிறந்தோம். போகும்போது ஒண்ணுமே கொண்டு போக போறது இல்லை. அப்படிங்கும் பொழுது இங்க இருக்கும் பொழுது இது என்னோடது, இது என்னோடது, நான் எனது அப்படின்னு எல்லாம் அகங்காரம் அமகாரம் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் விட்டு ஒழிக்கணும். எல்லாத்துக்கும் உரிமையாளர் யாரு? பகவான் கிருஷ்ணர். அவருதான் இந்த பிரபஞ்சத்தை படைச்சு நம்ம எல்லாம் சுகமா இருக்கிறதுக்கான எல்லா செல்வங்களையும் இங்க கொடுத்து அனுப்பி வச்சிருக்கிறாரு. ஆனாலும் நம்ம என்ன செய்வோம்? எல்லாம் நானே அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அது தவறு. நமக்குன்னு அளிக்கப்பட்ட பொருள்கள்ல திருப்தி அடைஞ்சு நம்ம வாழணுங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்த அகங்காரத்திலிருந்து விடுபட்டு, அகங்காரம் நீங்க சொல்லக்கூடியது என்ன? ஃபால்ஸ் ஈகோ. ஃபால்ஸ் ஈகோன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடல் வேற ஆத்மா வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். உடலோட சேர்த்து இதுதான் நாம இந்த உடல் அப்படின்னு நினைக்கிறது தான் ஃபால்ஸ் ஈகோ. அதுல இருந்து விடுபட்டு நம்முடைய ஆத்மா எப்படிப்பட்டது? பியூர் சோல். இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆனது அப்படிங்கிறத உணரக்கூடிய நிலையில விடுபடணும் அகங்காரத்துல இருந்து. அடுத்து இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, இன்பம் வந்தா சந்தோஷமோ, துன்பம் வந்தா கவலையோ, சேடாகி நம்ம என்ன பண்ணுவோம்? மற்றவங்கள வைகிறோம். அதெல்லாம் கூடாது. அந்த நிலையை மாத்தணும்.
சகிப்புத்தன்மை, எப்போதும் டாலரன்ஸ். நமக்கு வந்து யாராவது துன்பம் செஞ்சுட்டா கூட அதை பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மையை, நீ செஞ்சியா நான் பதிலுக்கு உனக்கு செய்வேன், பழி வாங்குவேன் அப்படிங்கிற நிலையில இருந்து விடுபடணும். அப்புறம் எப்போதும் திருப்தியுற்று எது நமக்கு கிடைச்சிருக்கோ அதுல நம்ம திருப்தி அடைஞ்சு சுய கட்டுப்பாடு உடையவனாக, நம்ம செல்ஃப் கண்ட்ரோல், நம்மளை வந்து மனசு உடம்பு எல்லாத்தையும் நம்ம அஞ்சு சொல்றோம், 5 புலன்களையும் நம்ம கட்டுப்படுத்தி நம்ம வாழக்கூடிய நிலையில இருக்கணும். நமது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிறுத்தி பகவான் மேலேயே நம்ம வந்து எப்போதும் மனசை நிறுத்தணும், நம்மளோட புத்தியை வந்து அவர் மேலதான் நிறுத்தணும். இப்படி உறுதியுடன் பக்தி தொண்டு செய்துள்ளானோ அத்தகு பக்தன் எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உதாரணமா இங்க வந்து யார் இருக்கா? சுதாமா. இந்த படத்துல பாக்குறது நம்ம வந்து குச்சேலர். அவர் வந்து பால்ய நண்பன் கிருஷ்ணருடைய. அவர் வந்து துவாரகைக்கு வந்து பார்க்க வரும்பொழுது பகவான் ஓடி போய் அவரை வரவேற்று கட்டி அணைச்சு அவருக்கு உட்கார இருக்கையெல்லாம் கொடுத்து அவர் காலை கழுவி பாத பூஜை பண்ணி, தாயார் ருக்மணி தாயார் வந்து விசிறி வீசுறாங்க. அப்படி எல்லாம் வந்து அவருக்கு பணிவிடை செய்யறாரு. அந்த அளவுக்கு பகவான் என்ன செய்யறாரு, தன்னுடைய நண்பனுக்காக பக்தனுக்காக வந்து கருணையை பொழிகிறாரு. அப்படி வந்து நாம அந்த நிலைக்கு நாம உயரணும்னா நாம பகவானுக்கு எப்படி பக்தி செய்யணும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இது அதுலதான் கொடுத்திருக்காங்க. அத்வேஷ்டா, பொறாமையற்றவனாக, சர்வபூதானாம் மைத்திர அப்படின்னா கருணை, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, சம துக்க சுகக்ஷமி, இன்ப துன்பத்தில் சமநிலை, நிர்மமோ உரிமைங்கிற அந்த உணர்வை விட்டெடுக்கணும், அந்த நிலை. நிரகங்காரா, அகங்காரத்திலிருந்து அகங்காரத்திலிருந்து விடுபடுறது. க்ஷமி அப்படின்னா சகிப்புத்தன்மை. சந்துஷ்ட, திருப்தியுடன். சததம் யோகி, எப்போதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன். எத ஆத்மா, சுய கட்டுப்பாடு உடையவனாக. திருட நிச்சய, உறுதியோட. திருட அப்படின்னாலே உறுதி, ஆனா உறுதி. மையற்பித மனோபுத்திர், மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைத்தி. யோமத் பக்த சமய பிரிய, அப்படிப்பட்ட பக்தன் எனக்கு ரொம்ப பிரியமானவன். கோகுலம் விருந்தாவனத்தை விட்டு கிருஷ்ணர் கிளம்பணும்னா கோபியர்கள்லாம் அழுது புரண்டு என்ன பண்றாங்க, தேருக்கு முன்னாடி வந்து குறுக்க படுத்துக்கிறாங்க, போகக்கூடாது கிருஷ்ணர் அப்படின்னுட்டு. அந்த அளவுக்கு அவங்க மேல வந்து பகவானுக்கு வந்து பகவான் மேல அவங்க பக்தி செலுத்திருக்காங்க. அப்படி நிலைக்கு, அந்த நிலைக்கு நாம நம்மளே உயர்த்தி கொள்ளணும். இதை படிங்க மாதாஜி, எனக்கு கொஞ்சம் ஸ்கிரீன் மறைக்குது. எனது சொந்த கர்ம வினையினால் இந்த நபர் எனக்கு எதிரியாக செயல்படுகிறார். எனவே அவரை எதிர்பார்ப்பதை விட துன்பப்படுவதே சிறந்தது. இதுதான் கர்ம பந்தத்தில் இருந்து விடுபடும் வழி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து இப்ப 2 பேரும் இந்த சீட்ல உட்கார்ந்துருக்காங்க, நம்ம பாக்குறோம். இங்க பாத்தீங்கன்னா 2 பேரும் என்ன செய்யறாங்க, ஒரு கணவன் மனைவியா இருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். ஆனா என்ன செய்யறாங்க, அவங்க அந்த பக்கம் பாக்குறாங்க, இவங்க இந்த பக்கம் பாக்குறாங்க. 2 பேரும் ஒருத்தர் பார்க்காம உட்கார்ந்துருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, ஒருத்தரோட சண்டை அப்படிங்க தெரியுது. எதனால அவங்க வந்து சண்டையை வந்து எப்படி பகவான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாருன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து என்ன செய்யறோம், நமக்கு வந்து மற்றவங்க செய்யக்கூடிய துன்பங்களை வந்து நம்மளுடைய கர்ம வினையாலதான் அந்த துன்பத்தை நம்ம அனுபவிக்கிறோமே தவிர, அவங்க வந்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால, அவங்க நம்மளை வந்து எதிர்ப்பதனால நமக்கு வந்து அந்த துன்பம் வரல அப்படின்னு நாம நினைக்கணுமா. நம்மளுடைய கர்ம வினை தான் அவங்க வந்து நம்மள்ட்ட அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க தவிர அவங்க மேல எந்த குற்றத்தையும் நம்ம பார்க்க கூடாது. அப்படி செஞ்சோம்னா இந்த கர்ம பந்தத்திலிருந்து நாம விடுதலை அடையலாம் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. எனக்கு ஏற்படும் நல்ல மற்றும் தீயவை என்னுடைய முன்னேற்றத்திற்காக பகவானால் ஏற்படுத்தப்படும் பக்குவமான திட்டம். இதையே நம்ம வந்து மனசுல நினைக்கணும். நமக்கு வந்து நல்ல செயல் நடக்குதா, நம்ம வந்து பதவி உயர்வு கிடைக்கலாம், குழந்தைகள் வந்து முன்னேறலாம், ஏதோ ஒரு வழியில நமக்கு நல்ல செயல்கள் நடக்கும். நல்லதெல்லாம் நடக்கும்போது அது நான் முயற்சி பண்ணேன் அதனால நடந்தது அப்படின்னு சொல்றதும், கெட்டதெல்லாம் நடக்கும்போது அது அவன் பண்ணா அவனால எனக்கு இந்த கெடுதல் நடந்து போச்சுன்னு அடுத்தவங்களை பழிய தூக்கி போடுறதும் தப்பு. ரெண்டுமே பகவானுடைய ஏற்பாட்டின்படி நடக்குது அப்படிங்கிற மனநிலையை நமக்கு உயர்த்தி கொள்ளணும். அதுதான் நமக்கு கருத்து சொல்லியிருக்காங்க. 15 படிக்க மாதாஜி. பாக்கியலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்களா? யஸ்மாத் நோத் விஜயே லோகான் நோத் விஜதே சமயக ஹர்ஷமார்ஷபயேத் வேகைர் முக்தோயச்ச மே பிரியக. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவன் ஒருவன் இருக்கிறானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்காங்க,
யாருக்கும் தொல்லை கொடுக்காம நம்மளால அடுத்தவங்க கஷ்டப்படக்கூடாது. அதே சமயம் மற்றவங்க நம்மளை கஷ்டப்படுத்தவும் இடமில்லாம நாம அவங்கள்ட்ட நடந்துக்கணும். இதுதான் தொல்லை கொடுக்காமல், தொந்தரவு செய்யப்படாமல். இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கத்தில் எல்லாத்துலயும் நம்ம எப்படி இருக்கணும்? சமநிலை, பேலன்ஸ்டா. இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் ஒரே நிலையிலையும், பயம் மற்றும் ஏக்கத்திலையும் நம்ம வந்து ஒரே நிலையிலையும் நம்ம இருக்க பழகணும். ராமர் வந்து தசரத மகாராஜா என்ன சொன்னாரு? நாளைக்கு ராமனுக்கு முடிசூட்ட போறேன் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. மறுநாள் வந்து அவரை காட்டுக்கு போக சொன்னாரு. அப்ப ராமருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது? நாடாளு என்று சொல்ற போதிலும், காடேகு என்று சொல்ற போதிலும், அன்றளந்த செந்தாமரை முகத்தது அம்மா அப்படின்னு சொல்லுவார் கம்பராமாயணத்துல அது மாதிரி வரும். அவருடைய முகம் எப்படி இருந்ததுன்னா, நாட்டை ஆளுன்னு சொல்லும் பொழுது, காட்டுக்கு போகணும்னு சொல்லும் போதும் அன்றளந்த தாமரை, அன்னைக்கு பூத்த தாமரை மலர் போல அவருடைய முகம் இருந்ததுதான். எதையுமே வெளிப்படுத்திக்கல அவரு. சந்தோஷமா அப்பா சொன்ன வார்த்தை கட்டுப்பட்டு காட்டுக்கு போறாரு. அந்த நிலையில நாம என்ன செய்யணும்? சம நிலையில் இருக்கோம். அப்படிப்பட்ட பக்தன் எனக்கு பிரியமானவன் அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாங்க. அந்த நிலைக்கு நம்ம மனசை உயர்த்தணும்னா நம்ம ரொம்ப பக்குவ நிலைக்கு கொண்டு வரணும். இதுல ஒரு ஸ்டோரி இருக்கு. இந்த ஸ்டோரி யாருக்காவது தெரியுமா? யாருக்கும் தெரியலன்னா சொல்லுவேன், இல்லைன்னா அடுத்தது போயிடலாம். தெரியல மாதாஜி. தெரியல மாதாஜி. ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு ஸ்டோரி இருக்கு. என்ன ஸ்டோரி அப்படின்னா, இங்க சிவபெருமான் இருக்கா, பார்த்தாங்களே உங்களுக்கு தெரியும். சிவபெருமானும் பார்வதியும் இருக்கிறாங்க. நிறைய வந்து கீழே வந்து நிறைய முனிவர்கள், சாதுக்கள், நாரதர் உட்பட நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பகவான் என்ன சொல்றாருன்னா, சிவபெருமான் வந்து பாகவதத்தை எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. ஸ்ரீமத் பாகவதம் சொல்லிட்டு இருக்காரு. அவங்க எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தாயார் எப்படி இருக்கிறாங்க? உமாதேவி வந்து என்ன செய்யறாங்க? பகவானுடைய கால் மேல அவங்களுடைய காலை தூக்கி வச்சிருக்காங்க. அவங்க மடி மேல இவங்களுடைய கால் இருக்குது. அப்ப வானத்துல வந்து வான ஊர்தியில யார் வரா அப்படின்னா, சித்திரகேது அப்படிங்கிற ஒரு கந்தர்வன் வராரு. சித்திரகேதுங்கிற கந்தர்வன் அந்த வான ஊர்தியில வரும்பொழுது அவர் மேல இருந்து பாக்குறாரு. இங்க பார்க்கும்பொழுது சிவபெருமான், தாயார், அந்த முனிவர்கள் எல்லாரும் பார்த்துட்டு, அவர் வந்து தாயார் இறைவனுடைய மடி மேல தாயாருடைய கால் இருக்கிறத பார்த்தோன்னா ஒரு புன்னகை தான் அவர் கொடுக்குறாரு. கேவலமா நகையாடல, ஆனா புன்னகை பூத்ததுக்கே பார்வதி தாயாருக்கு என்ன வந்ததுன்னா கோபம் வந்துருது. நம்மளை பார்த்து எப்படி வந்து அவரு சிரிக்கலாம்? நான் என்னுடைய கணவர் மேல நான் கால் வச்சிருக்கேன், அதை பார்த்து இவர் எப்படி சிரிக்கலாம் அப்படின்னு கோபம் வந்து அவர் என்ன செய்யறாங்க? சாபம் கொடுத்துட்றாங்க. நீ வந்து விருட்சாசுரனா பிறப்பாய் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாங்க. அதையும் வந்து அவர் எப்படி எடுத்துக்கிறாருன்னா, ஓகே அப்படின்னு எடுத்துக்கிறாராம். அந்த சித்திரகேது வந்து இது நம்மளுடைய கர்ம வினை, நாம அந்த அசுரனா பிறக்கணும் அப்படிங்கிற வழி உடனே வந்து அந்த நிலைக்கு அவர் மாறுறாராம். அந்த கதை தான் வந்து இந்த ஸ்டோரி வந்து பாகவதத்துல வருது. இந்த கதை அதுல சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாரையும் தொந்தரவு செய்யப்படாமல், சமநிலையோட. இப்ப இதுலயும் ஒரு ஸ்டோரி இருக்கு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பா. லெவல் 1ல படிச்சிருப்பீங்க. தெரியுமா? தெரியலையே மாதாஜி, தெரியல. தெரியலையா? செல்லலையா உங்களுக்கு? லெவல் 1ல இந்த கதை சொல்லலையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லி இருப்பாங்க மாதாஜி, எங்களுக்கு மறந்துருக்கும். ஓகே, உங்களுக்கு தெரியுமா பிரபு? ஜானகிராமன் பிரபு சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க பிரபு. சாண்டிங் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு அவரு. அந்த ஊர்ல இருக்கிற ராஜாவுக்கு இவர் மேல ஒரு பொறாமை. ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு இவனை? அதுல இருக்கிறதுக்கு அவரு பிடிக்கல ராஜாவுக்கு. உடனே ஒரு பெண்ணை வந்து அனுப்பிச்சு டிஸ்டர்ப் பண்றாரு. அவர் வந்து செய்யாது இருக்கிற மாதிரி பண்றாரு. அவர் ஒன்றும் சொல்ல வந்தது, உங்களை பார்க்கணும்னா சரி பார்க்கலாம் இருங்க, இவனை வேலை முடிச்சுட்டு வரேன் அப்படின்றாரு. இது மாதிரி தொடர்ந்து 3 நாளா வராங்க அந்தம்மா. அவர் அதே செஞ்சுட்டு இருக்காரு. வரும்போது இருங்க வரேன்னு சொல்றாரு. 3 நாள் வரும்போது அந்தம்மாவே இந்த சாண்டிங் வர்ற மாதிரி செஞ்சுக்கிறாரு. அவர் அந்த மாதிரி எதிர்த்துக்கிறாங்க அதை. ஏன்னா 3 நாளை பார்த்து நம்ம தப்பு பண்ணிட்டோம், இந்த மாதிரி ஒரு மகானை வந்து தவறான வழியில நோக்கத்து நம்ம வந்துட்டோம் அப்படின்றத அந்த மாதிரி ஒரு சிறந்த பக்தியா மாறி அவரும் அந்த அம்மாவும் இந்த தொழில சாண்டிங் பண்றது ஆரம்பிச்சாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. தேங்க்யூ பிரபு. அவர் பேர் என்ன? நாமனிஷ்ட பிரபு. நாமனிஷ்ட பிரபு. சாரி. ஓகே, நானே சொல்லிடுறேன். ஹரிதாஸ் டாக்கூர். ஹரிதாஸ் டாக்கூர் அவர் பிறவியிலேயே வந்து முஸ்லீம் குடும்பத்துல பிறந்து
அவர் வந்து நம்ம கிருஷ்ண பக்திக்கு மாறிட்டாரு. கிருஷ்ண பக்தி மாறினதுனால முஸ்லிம்களுக்கெல்லாம் அவருக்கு பிடிக்கல. எப்படி நம்ம இனத்துல பிறந்து அவர் எப்படி வந்து இந்த பக்தி கிருஷ்ண பக்திக்கு போகலாம் அப்படிங்கிறதுனால அவர் மேல அவதூறு சொல்லணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு விலை மாதுவை ப்ராஸ்டிடியூட் அனுப்பி அவர் பேரை கெடுக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்றாங்க. ஆனா அவர் அப்படி கிடையாது. அவர் வந்து இரவும் பகலும் ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவை மகாமந்திரம் உச்சரிக்கிறாராம். நம்ம வந்து 16 தரம் உச்சரிக்கிறோம்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எல்லாம் 4 தரம் 8 தரம் சொல்றீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அவர் வந்து ஆனா ஒரு நாளைக்கு 3 லட்சம் தடவை வந்து ஹரிநாம மகாமந்திரத்தை சொல்றாராம். அப்படிப்பட்ட பக்தி நாமாச்சாரியார்னே அவருக்கு பேர் கொடுத்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஹரிதாஸ் தாக்கூரோட நாமத்தை அவருடைய பேரை கெடுக்கணும், புகழை அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பெண் மூலமா அவங்க முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த பெண் வரும்போதெல்லாம் இருமா நீங்க இரு, நான் என் வேலையை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு இவரு ஹரிநாம இவர்தான் 3 லட்சம் தடவை சொல்லணும். எங்க இருக்கோம் இவர் இந்த பெண்ணுகிட்ட பேசுறதுக்கு? அவங்க தூங்கி போயிடுவாங்க. டெய்லி சாயந்தரம் வருவாங்க, தூங்கிடுவாங்க, விடிய காலையில எழுந்துச்சு வீட்டுக்கு போவாங்க. இப்படியே நடந்துகிட்டு இருக்கு. 3 நாள் கழிச்சு அந்த அம்மாவே வந்து என்ன பண்றாங்க, இவருடைய பக்தியில மயங்கி அவங்களும் சேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான் இப்ப பிரபு சொன்னாரு. அந்த மாதிரி நிலைக்கு ஒரு ப்ராஸ்டியூட்ல கூட வந்து நம்ம பக்தி உள்ள ஒரு பெண்மணியா மாத்தக்கூடிய அந்த திறமை எதுக்கு இருக்கு அப்படின்னா பக்திக்கு, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்துக்கு இருக்கு. அந்த நிலைக்கு நம்ம வரணும். யாருக்கும் தொல்லை கொடுப்பதில்லை, யாராலும் தொந்தரவு செய்யப்படுவதில்லை. பக்தர்கள் எப்போதும் கிருஷ்ணரிலேயே மூழ்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இதுல தெரிஞ்சுக்கிறோம். அத்தாச்சி கண்டினியூ பண்ணுவோமா, முடிச்சுக்கலாமா? 8:10 ஆச்சுல மாதாஜி, முடிச்சுக்கலாம் மாதாஜி. ஆமா மாதாஜி. ஓகே மாதாஜி. இப்ப வந்து 15 வரையிலும் படிச்சிருக்கோம். இன்னும் ஒரு 5 ஸ்லோகம் இதுல இருக்குது இல்லையா? நாளைக்கு படிச்சு முடிச்சிடலாம் அது. ஏன்னா ஒவ்வொன்றிலையும் கதை இருக்கு. ஒவ்வொரு ஸ்லோகத்திலயும் ஒரு கதை இருக்கு. உங்களுக்கு சொல்லணுங்கிறதுனாலதான், இல்லாட்டி நான் கிட்ட முடிச்சுட்டு போயிடுவேன். அந்த கதையெல்லாம் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாளைக்கு கொண்டு போறேன். வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கொடி வைஷ்ணவ விருந்தைக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூருக்கு ஜெய். ஆல் glories to the assembled devotees. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. வாழ்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஏதாவது இந்த இன்னைக்கு பாடத்துல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி, ஏதாவது டவுட்ஸ் இருக்குதா? கிளியரா புரிஞ்சுதா? புரிஞ்சது மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லா புரிஞ்சது மாதாஜி எல்லாமே. தேங்க்யூ மாதாஜி. உங்களுக்கு புரியணுங்கிறதான் என்னோட நோக்கம். மற்றபடி கிளாஸ் எடுத்துட்டு போறது பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் புரிஞ்சு அந்த பாடத்தை புரிஞ்சுக்கணுங்கிறது தான். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு நம்ம வந்து இந்த சாப்டர் வந்து கண்டினியூ பண்ணுவோம்.